to our channel. This is Pets and Life. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய ஒரு பீட்டா ஃபிஷ் பிரீடர். பீட்டானாலே நம்ம எல்லாருக்கும் பொதுவா கேரளா தான் ஞாபகம் வரும். ஸோ கேரளால இருந்து டிரெக்டா ஸ்டாக்ஸ் அது நம்ம பாண்டிச்சேரிக்கு அவங்களுடைய ஃபார்முக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இங்க எக்கச்சக்கமான பீட்டாஸ் இருக்கு. இங்க என்ன மாதிரி பீட்டாஸ் இருக்கு எல்லாமே இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ தொடர்ந்து இங்க பிரீடிங் யூனிட் என்ன டைப்ஸ் ஆஃப் பீட்டா இருக்கு இவங்களோட சேல் ப்ராசஸ் எல்லாமே நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் கோரிமேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. நம்மள பலருக்கு பீட்டா ஃபிஷ்னா ரொம்பவே பிரியமாக இருக்கும். அந்த மாதிரி இங்கே 1000க்கு மேற்பட்ட பீட்டாஸ் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் இந்த ஃபார்மில் என்னுடைய டைம் ரொம்ப சூப்பராக போச்சு. அதை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். 그랬던 나를 왁박이게 한 건 너 나를 거울 앞에서 세상이게 만들어버린 너 예전엔 너 장도 안 하고 대충 있던 나인데 이제 너 어울리는 옷에 관심이 더 생겼어. 너에게 잘 보이려 하자느라고 뭘 입을까 고민을 하는 나 예뻐지고 싶어. 너를 처음 본 순간 나만 보게 하고 싶어. 다른 곳은 보지 마. 예뻐지고 싶어. 더 빠져들도록 다른 사람이 오지 못하게 예뻐지고 싶어. 친구들이 나보고 변했다고. இப்போ நம்ம ஜேசனுடைய ஃபார்ம்ல இருக்கோம். இங்க எந்த மாதிரி ஃபிஷஸ்லாம் இருக்கு என்னெல்லாம் சேல் பண்றாங்க அப்படின்றத கேட்போம். அதுக்கு முன்னால இந்த ஃபார்மை பத்தி கொஞ்சம் கேட்டுக்கலாம். ഹായ് ഫ്രണ്ട്സ്, എൻ്റെ പേര് ജയ്. ഞാൻ ആക്ച്വലി ഇപ്പോൾ இந்த பாண்டிச்சேரியில் கோரிமேடில் இருக்குது. நான் இங்கே சின்ன ஒரு ப்ரீடிங் பீட்டா ஸ்ப்ளெண்ட்ஸ்னு ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்குது. ஆனால் എന്നിട്ട് ഇപ്പോൾ மெயின்லி நான் இங்கே ஹாஃப் மூன், க்ளவுன் டெயில், பிளக்கார்ட், நெமோ கேண்டி வெரைட்டிஸ் ப்ரீடிங் பண்ணி வருது. ஆனால் பெரிய செட்டப் கிடையாது. ஆனால் ஒரு ஆவரேஜாக நல்ல குவாலிட்டியில் ப்ரீடப் பண்ணி வரணும். அதனால குவாலிட்டியில் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணது, குவான்டிட்டி பண்ணாது. அதனால நல்ல குவாலிட்டியாக நம்ம இங்கே லைஃப் ஃபீல்டெலாம் போட்டு நல்ல ப்ரூட் ஸ்டஃப்லாம் சூஸ் பண்ணி ஆக்சுவலி அந்த நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேரளாவில் இருக்காங்க. அங்கேருந்து அவர் டைரெக்டாக நல்ல இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி ப்ரூட் ஸ்டஃப் എനിക്ക് அங்கே அனுப்பி கொடுக்கும். நல்ல குவாலிட்டி ஃபைஸ்നെ மட்டும் நான் சூஸ் பண்ணி അതിനെ അതിൻ്റെ ഹോബീസിനോ അതിൻ്റെ നിയർ ബൈ 1-2 ഷോപ്സ് അവർക്ക് ഞാൻ കൊടുത്തു. எத்தனை வருஷமா இந்த ஃபார்ம் எங்க இருக்கு? நான் இப்போ நான் ஆக்சுவலி இந்த ஃபீல்டில் நான் சின்ன வயசுல நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ தான் கொஞ்சம் ப்ரொஃபஷனல் மாதிரி இப்போ தான் ഞാൻ போட்டு வந்துட்டு ഇതിനെ. இப்போ എനിക്ക് இங்கே ഞാൻ വന്നിട്ട് പോണ്ടിൽ വന്നിട്ട് ഇപ്പോൾ അറൌണ്ട് 6 months மட்டுമായി സ്റ്റാർട്ട് பண்ணிட்டு இப்போ அரௌண்ட் பெர் மந்த் എനിക്ക് அரௌண்ட் 1500 ബീറ്റാസ് സെയിൽ ക്വാളിറ്റിയിൽ റെഡി ആയിരിക്കും. ബട്ടർഫ്ലൈ പെർഫെക്റ്റ് കളറിൽ സോളിഡ് ரெட், സോളിഡ് ബ്ലൂ, டர்க்கிஷ் ப்ளூ, அதுக்கப்புறம் கேண்டி வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் ஃபேன்சி வெரைட்டிஸ், கேலக்ஸி வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் க்ளவுன் டெயில் வெரைட்டிஸ். என்ன பிரைஸ் ரேஞ்சில இருந்து என்ன பிரைஸ் ரேஞ்ச் வந்து உங்ககிட்ட பீட்டாஸ் இருக்கு? இது ஆக்சுவலி ഇതിന്റെ ക്വാളിറ്റി பார்த்தா നിങ്ങൾക്ക് നല്ല ബെറ്റർ ക്വാളിറ്റിയാ கிடைக்கும். அப்ப ஆனா നമ്മൾ ഇതിൽ ഇപ്പോ അതിന്റെ സൈസ് പൊறுத்து தான் ഇതിന്റെ നമ്മൾ റേറ്റ് போடுது. அப்ப சின்ன சைஸ் നമ്മളൊരു 80 rupees ஸ்டார்டிங் இருக்கு இங்கன்னு. அதுக்கப்புறம் நம்ம ஆக்சுவலி ப்ரூட் ஸ்டாக் ஆக்சுவலி ப்ரீடர்ஸ்க்கு நம்ம கொஞ்சம் അതിന്റെ குவாலிட்டி மெயின்டைன் பண்ணதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்ஸ் ஆகுது. ஆனால் அது ஒரு 10 to 50 ரேஞ்சில் கிடைக்கும் நல்ல ப்ரூட் ஸ்டாக் குவாலிட்டி. ஷிப்பிங்லாம் அங்கே அவைலபிளாக இருக்கா? ஷிப்பிங் இங்கே நம்ம கேரளாவில் இப்போ ஆல்ரெடி பண்ணி கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். அதுக்கப்புறம் இங்கே தமிழ்நாட்டில் நமக்கு எங்கே வேணும் பண்ணி கொடுக்கலாம். பீட்டாஸ் மட்டும்தான் அவைலபிளா இருக்கா இல்ல வேற என்னெல்லாம் சேல் பண்றீங்க? நம்ம ஆக்சுவலி இப்போ பீட்டாஸ் மட்டுமே பண்ணுது. ஆனா ஃபியூச்சர்ல நமக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு பிளான் இருக்கு. ஏஞ்சல், அதுக்கப்புறம் கப்பீஸ். லைவ் ஃபுட் எல்லாம் ஏதாவது சேல் பண்றீங்களா? லைவ் ஃபுட் நம்ம ஃபுட் இதுவரை நம்ம சேல் இல்ல. தேவைப்பட்ட நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நமக்கு சப்ளை பண்ண சப்ளையர் கிட்ட நம்ம அரேஞ்ச் பண்ணி நம்ம கொடுக்கலாம்.
பீட்டாஸ் ஜஸ்ட் மேல் பீட்டாஸ் மட்டும் தான் கிடைக்குமா இல்ல அதே ஸ்ட்ரெயின்ல ஃபீமேலும் கிடைக்குமா? சேம் நமக்கு ஒரே பேரண்ட் நமக்கு மெயில் ஃபீமேல் ரெண்டும் கிடைக்கும். பீட்டாஸ் எல்லாம் நீங்க ப்ரீட் பண்ணி சேல் பண்றீங்களா இல்ல ஸ்டாக் எடுத்து மூவ் பண்றீங்களா? இல்ல நம்ம எல்லாமே only ബ്രൂഡ് സ്റ്റോക്ക് மட்டும் നമ്മൾ ഇങ്ങ നമ്മളെ ക്വാളിറ്റി ഉള്ള നമ്മുടെ ഫ്രണ്ട്സ് ബ്രീഡേഴ്സ് ഒക്കെ നമ്മൾ ക്വാളിറ്റി ഉള്ള ബ്രൂഡ് സ്റ്റോക്കിനെ மட்டும் എടുത്തിട്ട് ഇങ്ങ അതിന്റെ സൂപ്പർ നമ്മൾ അതിന്റെ ഹെൽത്ത് എല്ലാം பார்த்து நல்ல சூப்பர் டயட் எல்லாம் கொடுத்து இங்க ബ്രീഡ് பண்ணி எடுத்து നമ്മൾ அந்த மாதிரி നമ്മൾ இங்க பிரைஸ்നെ எடுத்து இங்க பெருசாக்கி சேல் பண்ண ഇതില്ല. கீழ இருக்குது எல்லாமே பாட்லிங் ஸ்டேஜ் பீட்டாஸா? ഇതെല്ലാം ഇപ്പം ബോട്ടിലിംഗ് റീസെന്റ് ബോട്ടിലിംഗ് ആഡ് ചെയ്തത് ഇപ്പൊ അറൌണ്ട് 2.5 to 3 months ஏஜ் ஆனா பீட்டாஸ் தான் இந்த போட்டியில் இருக்குது. இது உங்களுடைய க்ரூமிங் யூனிட் இல்லையா? இங்க என்ன மாதிரி ஃபிஷஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க? நம்ம ஆக்சுவலி நம்ம ப்ரூட் ஸ்டாக்னை மட்டும் ஸ்டோர் பண்ணுது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 months 2.5 months ஆன போட்லிங் வெயிட்டிங் ஆவன பீட்டாஸ் பிரைஸ் மட்டும் இங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். ஓகே. இங்க ஃபீமேல்ஸும் நிறைய இருக்குது இல்லையா? ஃபீமேல்ஸும் நிறைய. என்ன மாதிரி ஃபுட் எல்லாம் கொடுக்குறீங்க இந்த பீட்டாஸ்க்கு? ഞാൻ கொஞ்சம் ஃப்ரைஸ்க்கு വെച്ചാ ആദ്യമേ നമ്മൾ ഹാഷ് பண்ணி கொடுக்கும் ஒரு ஏஜ் வரைக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம ஆக்சுவலி இன்ஃபோசூரியா ஜெனரேட் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா നമ്മൾ ഡീകാപ്സുലേറ്റഡ് ആർട്ടീമിയ, அதுக்கப்புறம் ஃப்ரோசன் ஆர்டீமியா. പിന്നെ അതൊക്കെ സെൽഫ് ഒരു ഫുഡ് നമ്മൾ ரெடி பண்ணி നമ്മൾ தான் கொடுக்குமே. അതൊരു ബോട്ടിലിംഗ് സ്റ്റേജ് ആണ്. ஓகே. இங்கே இருந்த எல்லா பீட்டாஸுமே பர்டிகுலராக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதுவும் அதோடைய குவாலிட்டியில் கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் இல்லை. அந்த அளவுக்கு ஒவ்வொரு பீட்டாவும் ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக இருந்தது. இந்த கம்ப்ளீட் செட்டப்பே நீங்கள் பார்க்கலாம், எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் கீனாக மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுலேயே இதோடைய குவாலிட்டியும் பேசுது. பொதுவாக நம்ம கடைகளில் பீட்டாஸ் பார்ப்போம், பட் இந்த அளவுக்கு ஒரு கூல் செட்டப்போட கண்டிப்பாக பீட்டாஸ் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஒவ்வொரு பீட்டாக்கும் கொடுக்குற இண்டிவிஜுவல் கேர் இங்கே தெரியுது. எல்லா பீட்டாவோட ஹாப்பினஸும் அதோடைய மூமெண்ட்ஸ்லேயே தெரியுது. இப்போ இங்க இருக்கிறது உங்களுடைய ப்ரீடிங் யூனிட்னு சொன்னீங்க இல்லையா?
இங்கே இருக்க ப்ரீடிங் யூனிட்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். ഓക്കെ, നമുക്കിപ്പോ റീസെന്റ് ന്യൂ പ്രൈസ് നമ്മളിപ്പോ ഇങ്ങനെ ഹാച്ച് ആയി വന്നത് 4 days ഏജിലുള്ള നമ്മൾ ഇരിക്കുന്നുണ്ട്. ഒരു ഹോബിയിസ്റ്റിക്ക് ഏറ്റവും കമ്മിയാണ് എക്സ്പെൻസിലും കമ്മിയാണ് സ്പേസിലും നമുക്ക് ഗ്രൂമപ്പ് പണിയെടുക്കാവുന്ന ഒരു ഫിഷ് தான் ബീറ്റா ഫിഷ്. മെയിൽ ഫീമെയിൽ രണ്ടും சேர்த்து போட்டாச்சா சண்டை போடுமே. எல்லாம் നമ്മൾ മെയിൽ ഫീമെയിലും சேர்த்து போட்டாலும் சண்டை போடுமே, இல்ல മെയിലിനെ பார்த்தாலும் சண்டை போடுமே. അപ്പൊ അതിനാൽ ഇതിനെ സിംഗിളായി தான் നമുക്ക് അതിനെ കാപ്പാക്കാൻ முடியும். അപ്പൊ ഒരു ഏതാவது ഇപ്പൊ എന്താ ഫിഷിനെയൊക്കെ ഒരുപാട് ലവ് പണ്ണുന്ന ആൾക്കാർക്ക് നമുക്ക് എന്താ ഏറ്റവും ബെറ്റർ ഫിഷ് എന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ ബീറ്റ தான். ஆனா ഇതിന് சின்ன கம்மியான ஸ்பேஸ்ல அரௌண்ட் 5 liters to 10 liters ரேஞ்ச் லிட்டர் வாட்டருக்குள்ள நமக்கு அதனை காப்பாற்றலாம். அதுக்கப்புறம் நிறைய ஆக்சிஜன், நிறைய மெயின்டெனன்ஸ்க்கு நிறைய ஆக்சிஜன் பம்பு அந்த மாதிரி ஒன்றும் தேவைப்படாது. இதுக்கு லைஃப் பிளான்ட் ஏதாவது ஒன்று போட்டாச்சு அது ஹாப்பியா இருக்கும் அங்கே. அதுக்கப்புறம் ஃபீடிங்க்கும் நமக்கு மோஸ்ட்லி இதை கார்னிவர்ஸ் டைப். ஆனா நமக்கு இதுக்கு பெல்லட்ஸும் ஹாப்பியா இருக்கும், அது பிரயோஜனம் கிடையாது. இப்போ நம்ம ஆக்சுவலி லைஃப் ஃபீட்ஸ் கொடுத்தாச்சா அது கொஞ்சம் கூட ஹெல்த்தியா இருக்கும், கொஞ்சம் கூட ஹாப்பியா இருக்கும், நேச்சுரலா கிடைக்கும். இந்த ஃபார்ம்ல என்ன மாதிரியான ஃபிஷஸ்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். இங்க கிட்டத்தட்ட 1000+ ஃபிஷஸ் இருக்கு. நிறைய டைப் ஆஃப் பீட்டாஸ் இருக்கு. எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணாம இருக்கிறாங்க. எனக்கு அந்த ஃபார்ம்ல இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டேஜ்லயும் உங்களுக்கு பீட்டாஸ் கிடைக்கும். ப்ரீடிங் ஸ்டேஜ்ல வேணும்னா, ஃப்ரையா வேணும்னா, என்ன கலர் வேணும்னா, இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கும். நம்ம பாண்டிச்சேரி பொறுத்த அளவுக்கு அந்த அளவுக்கு எங்கேயும் நம்மளால இவ்வளவு பீட்டாஸ் எல்லாம் பார்க்க முடியாது. கண்டிப்பா ஒரு டெடிகேட்டடா ஒரு ஃபார்ம். யூஸ்வலா நமக்கு ஃபிஷஸ் அப்படின்னாலே கேரளா மேல ஒரு கிரேஸ் இருக்கும். அந்த கப்பி ஃபிஷ்ஷா இருக்கட்டும், பீட்டா ஃபிஷ்ஷா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே அந்த கிரேஸ் கண்டிப்பா இருக்கும். அதே ஃபிஷ் இங்க பாண்டிச்சேரியில கிடைக்குது அப்படின்ற போது கண்டிப்பா உங்கள பலர் ஆசைப்படுவீங்க. அதுலயும் பீட்டா ப்ரீடிங் எல்லாம் நமக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒண்ணு. ஸோ பீட்டா ப்ரீடிங், பீட்டா வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு சூப்பரான ஆப்ஷனா இருக்கும் நம்ம எல்லாருக்குமே. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த ஃபார்மோடைய லொகேஷன், நம்பர் எல்லாமே கொடுக்குறேன். ஷிப்பிங் கூட பாசிபிள். நீங்க தமிழ்நாட்டிலேயோ கேரளால எங்க இருந்தாலும் சரி ஷிப்பிங் கண்டிப்பா பாசிபிள்.
ஃபிஷ்ஷஸ் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நாளை மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நான் ஆசிப். பாய்.